ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழகத்துக்கு புதுசா கவர்னர் நியமனம் செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. அவர் யாரு, அவரோட பின்னணி என்ன அப்படின்றத பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பீகார் மாநிலத்தை சேர்ந்த ரிட்டையர் ஐபிஎஸ் ஆபீசர் RN ரவி அவர்கள் தான் தமிழகத்தோட புது கவர்னரா நியமனம் செய்ய போறதா நம்மளோட குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலைமையில தமிழ்நாட்டோட கவர்னரா RN ரவி மாற்ற போறனால கூடிய விரைவில் பொறுப்புகளை ஏத்துக்குவார்னு தெரியுது. நாகாலாந்து மாநிலத்தோட ஆளுநரா இருந்து வந்தவர் தான் RN ரவி அவர்கள். அதே டைம்ல நம்மளோட கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் நிரந்தரமாவே பஞ்சாப் கவர்னரா ஏற்க போகிறார். இதுக்கு முன்னாடி பன்வாரிலால் புரோஹித் பஞ்சாபோட பொறுப்பு ஆளுநராகவும் சண்டிகரோட நிர்வாகியாகவும் ரீசெண்டா நியமிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில பெருமநாடாவே அங்க பதவி வைக்க போறாரு. ஏப்ரல் 3, 1952 பீகார் மாநிலம் பாட்னால பிறந்தவர் தான் RN ரவி அவர். ரவீந்திர நாராயண ரவி அப்படின்றது தான் RN ரவி அப்படின்னு சொல்றாங்க. RN ரவி அவர்கள் கேரளாவில் ஐபிஎஸ் ஆபீசரா ஒர்க் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1976 இருந்து பேட்ச் ஐபிஎஸ் ஆபீசரா பல வருஷம் கேரளாவில் பணியாற்றி இருக்காரு. அதுக்கப்புறமா 2014 முதல் கூட்டு புலனாய்வு டிபார்ட்மெண்ட்ல தலைவரா இருந்திருக்காரு. இந்த நிலைமையில சில வருஷத்துக்கு அப்புறமா அக்டோபர் 5, 2018 இந்தியாவோட துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா நியமிச்சாங்க. RN ரவி அவர்கள் பணியில இருக்கும்போது சில அமைதி ஒப்பந்தங்கள் நிறைவேறி இருந்திருக்கு. ஆகஸ்ட் 2015 நாகாலாந்துல இருக்க ஆயுத குழுக்கு இந்திய அரசாங்கத்துக்கு இடையிலான கட்டமைப்பு ஒப்பந்தம் இவரோட பணிக்காலத்துல தான் நடந்திருக்கு. RN ரவி அவர்களை நாகாலாந்து மாநில ஆளுநரா கடந்த 2019 ஜூன் 20 குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் நியமனம் செஞ்சாங்க. லாஸ்ட் 2 வருஷமா நாகாலாந்து கவர்னரா சிறப்பா பணியாற்றி வந்த RN ரவி அவர்கள் தற்போது தமிழகத்து கவர்னரா நியமனம் செய்யப்பட உள்ளார். தமிழகத்தோட கவர்னரா வரப்போற RN ரவி அவர்களோட வருகை தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் வளத்துக்கு ஊக்கமளிப்பதா இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.